சென்ட் மோரிஸ்லேருந்து ஒரு கொஞ்சம் 5 நிமிஷம் கார் பயணத்தில் சேர்ஃபர் சென்டர்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல இந்த சேர்ஃபிங் செய்கிற ஆட்கள், தண்ணி ஸ்போர்ட்ஸ் செய்கிற ஆட்கள் கூடுதலாக இருக்கணும். இந்த இடம் மிக அழகாகவும் நீங்கள் இப்படி பார்க்குறது மாதிரி செய்கிற ஸ்போர்ட்ஸ் செய்கிற ஆட்களுமான சென்டராக இருக்குது. பாருங்கள், இந்த இடத்த நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அப்படி நல்ல வடிவான ஏரியாவாக இருக்குன்றதை பாருங்கள். நல்ல ரெஸ்டாரண்ட் இருக்குது. அப்படியே நாங்கள் இதுக்காலேயே இதில் நல்ல காற்றா இருக்குது பாருங்கள். நல்ல காற்றா இருக்குங்க. இது சென்ட் மோரிஸ் கிட்ட இருக்கிற இடம். இங்கே இந்த இடத்துல வரவங்களே இதுக்கு முக்கியத்துவம் என்னென்னு சொன்னால் கேம்பிங் செய்கிறாங்க. நல்ல கேம்பிங் ஏரியா இருக்குது. இங்கே இடது பக்கம் பார்க்குறதெல்லாம் கேம்பிங் அவங்க தங்களோட வீடுகளை அமைச்சு அல்லது வாகனங்களையும் இரவு தங்குற வசதியாக அமைச்சு இங்கே தங்கி இருக்கிறாங்க. பாருங்கள் இது அப்படின்னு சொல்லி எப்படி இருக்குது இந்த இடத்துல. பாருங்கள், இந்த ஸ்போர்ட்ஸ் தான் இங்கே பிரபலியமாக எல்லோரும் விரும்பி செய்கிறாங்க. பாருங்கள், கண்ணு கட்டின தூரத்தில் என்னென்ன மாதிரி உங்களுக்கு தெரியுது வரியா. நல்ல கல்பாறைகள் இருக்குது. அப்படியே உயரக்கூடிய மாதிரிக்கு நான் ஏறி உங்களுக்கு அப்படியே காணொலியை காட்டுறேன். இங்கால மலை அருகாமையில் சர்ஃபிங் செய்யலாம். ரெண்டு அவ்வளோ அப்படியா இருக்குன்னு சொல்லி பாருங்க. கேம்பிங் பிளஸ் ST.Moritz எவ்வளோ அழகா. வழியால் இருக்கிறது கூட நல்ல வடிவான இதுகள் போட்டிருக்குறாங்க. ஊஞ்சல்கள் கூட இருக்குது ஆடுறதுக்கு. பாருங்கள், நல்ல வடிவான ஊஞ்சல் கட்டி இருக்கிறாங்க. ரெஸ்டாரண்ட் இருக்குது. இது இப்படியே கேம்பிங் வாகனம் கொண்டு இப்படியே நிறுத்தி அதில் இவங்க தங்கக்கூடிய மாதிரி இடம் எல்லாம் கேம்பிங் வாகனமாக இருக்குது. இடங்கள்லேருந்து வந்திருக்கிறாங்க. உள்ளூர் வாகனங்கள் மட்டும் இல்லை, ஹோலாந்து, ஜெர்மனி சொல்லி இடங்கள்லேருந்து வந்துக்கிறாங்க. பாருங்கள், அவங்க அந்த கடலுக்கு போகிறதுக்கு ஏற்ற அந்த சர்ஃபிங்குக்கான இதுகளும் இதில் இருக்கிறத நீங்கள் காணுவீங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்க, இந்த சீனரி அவ்வளோ ஒரு அழகான ஒரு சைட்டுன்னு சொல்லி இது வார்த்தையே இல்லை, அவ்வளவு வடிவாக இருக்குது. இதுலேருந்து பார்க்க வீடியோவில் எப்படி காட்சி அளிக்க வரியா, ஆனால் ஒரு மகத்துவம் பெற்ற இடமா தெரியுது. அதனால தான் போல் கேம்பிங் ஆக்களும் இதில் மின்னக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இவரெல்லாம் கடலுக்கு போயிட்டு வாரார். அட்ட உடுப்போல் பார்த்தீங்களா, அவ்வளோ வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி. பாருங்கள், இதான் அந்த அது நடியிலும் அதுக்கு ஏற்ற மாதிரி பறக்காது. சில வேளை தண்ணிக்குள்ளே விழுந்து தான் நிலம்புவினம். இதில் ஒரு புது விதமாக கவனம் என்ற ஒரு போட் கூட இருக்குது. அது பாருங்க, இது எப்படி ஒரு விதமான இடமா இருக்குன்னு சொல்லி இதெல்லாம் நாங்கள் அப்படியே நேரம் நடந்து போகிறோம். இடது பக்கம் ஒரே கேம்பிங் தான். 100 இல்லை, எத்தனையோ ஆயிரக்கணக்கில் வாகனங்கள் இதில் நிற்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது.
இது வந்து ST.Moritz அருகாமையில் இருக்கிற ஒரு சர்ஃபிங் பிளேஸ் தான் இந்த இடத்துக்கு பேர். எவ்வளோ வடிவ அழகாக பறக்கிறாங்க, பார்க்க ஆசையாக இருக்குது. அது அந்த ஒருத்தர் மாட்டுப்படாமே இருக்கும், அது வேறு கட்டித்தனம் தேவை. பாருங்க தூக்கி கொண்டு வாரு. பார்த்தீங்களா இந்த இடத்த தான். இதை வந்து அதை பறக்கிறதுக்கு முதல் ரெடி பண்ணுற இடமா அமைச்சிருக்கிறாங்க. இதில் தான் அவை தங்களை எல்லாம் செட் பண்ணி ரெடியாக்கி கடலுக்கு போகிறதுக்கு முதல்ல அவை வந்து தங்களை தயார் பண்ணுற இடம் என்று சொல்லலாம் இந்த இடத்த. இது வந்து கடல்னு சொல்லலாது, இது வந்து ஒரு நீர்த்தேக்கம். ஆனால் இது மலை உச்சியில் இருக்கிறதால, மலையில் இருக்கிறதால தண்ணி வந்து ஆழமாகவும், தண்ணின்ற நிறத்த பார்க்க நல்ல ஆழமான தண்ணி மாதிரி தான் இருக்குது. ஆழமாகவும் குளுமையான தண்ணியாகவும் இருக்குது. நான் இதால் முதல் காரால் போகக்குள்ள இதில் இன்னும் சனம் கூடவா காட்சி அளித்தது, பிச்சக்கமானது. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டுது. தண்ணிக்கு விழுந்துட்டார் பாருங்க. இந்த காற்றுல நிப்பாட்டுறதுக்கு கஷ்டப்படுறாருன்னு சொல்லி அப்படித்தான் அந்த காற்றுல இந்த பரசூட்டை எழுப்பி அந்த வேகத்தில் கடலுக்கு போகலாம். பாருங்க காற்றுக்கு அது எப்படி இழுக்குதுன்னு சொல்லி அப்படியே ஆளை தூக்கிடும். கொஞ்சம் வெயிட் குறையவன்னு சொன்னான். அதுக்கு சும்மா இல்லை, இவங்க அதுக்கான கோர்ஸ்கள் போய் செஞ்சு தான் அந்த இதுக்கு போவாங்க. படிக்காமல் இங்கே எதுவுமே இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு கோர்ஸ் ஒன்று இருக்கும். பாருங்க இந்த இடத்த அவ்வளோ அழகாக ஒரு அமைதியான ஒரு இடமாக இருக்குது. வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வந்து இதில் இருந்து ரிலாக்ஸ் ஆகி சாப்பிட்டு போகிறதுக்கு அவ்வளவு ஒரு வடிவான ஒரு நல்ல அழகான ஒரு இடமாக இருக்குது. இந்த இடத்துக்கு பேர் சில்வாப்ளானா எழுதியிருக்கிற மாதிரி இந்த கதிரி ஒன்று போட்டிருக்கு. இதில் நாங்கள் இப்போ ரிலாக்ஸாக கொஞ்சம் இருக்க போகிறேன். இதுக்கு பின்னுக்கு இருக்கிற வீடுகளையும் உங்களுக்கு நான் அப்படியே சுற்றி எடுத்து காட்டுறேன். பாருங்கள் இதில் கொஞ்சம் வெயில் இருக்குது, மற்ற இடங்களில் வெயில் அப்படியே மறைச்சிடுது. இந்த மலைகளண்டோடியால் வெயில் அப்படியே மறைச்சிடுது. பாருங்கள் அவ்வளோ அழகா நல்லா இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக இருந்துட்டு மீண்டும் பயணத்தை தொடங்குவோம். இதில் குடிமனைகளும் தூரங்களில் இருக்கிறது காணக்கூடிய மாதிரி இருக்குது. நல்ல செழிப்பான இடம். இதில் ஒரு மலை இருந்தாலும் இடம் வந்து நல்ல செழிப்பான இடம். அங்கே நேர ஒரு அருவி ஒன்றும் மலையிலேருந்து தண்ணி அருவி ஒன்றும் பாரத மாதிரி இருக்குது, அதையும் காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இடம் வந்து சொல்லிய வேலையில் அவ்வளோத்துக்கு அழகான ஒரு இடமா தெரியுது.
இங்கே வரக்குள்ளே இந்த மலையால் தான் வந்து நாங்கள் இந்த மலையால் தான் கார் ஓடி வந்து நாங்கள் இந்த மலையை அப்படியே காட்டுறேன். இந்த மலையில் ஏறி இப்போ இந்த அப்படியே அங்கால பக்கம் இறங்கி தான் நாங்கள் திருப்பி வீட்டை போகணும். இப்படி ஒரு வடிவான இடமா இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே சூரியன் மறைஞ்சு இருட்டி கொண்டு வருது பாருங்கள். இருட்டுற நேரம் இருக்கிற வியூவை தான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. நல்லா இருக்கு. இங்கே குடிமனைகள் இங்கே அதை அப்படியே சுற்றி காட்டணும். அப்படி இருக்குன்னு சொல்லி இந்த மலைகள், இந்த தண்ணி, இந்த க்ரீன் கலரில் இருக்கிறது, அதில் நிற்கக்குள்ள இதில் ஃபீலிங்கே வேறு. அந்த மாதிரி ஒரு இடம் இது. ஸோ பார்த்தீங்களா மக்களே, ST.Moritz வந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக இந்த இடத்துக்கு மறக்காம வந்து போங்க.